गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनातीरवनचारी यमुनातीरवनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा மாதாஜி ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. யாராவது பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது ஹரே கிருஷ்ணா பிரணத்தி எனக்கு வரல, அதனால வாசிக்க முடியாது. நோ ப்ராப்ளம் மாதாஜி நோ ப்ராப்ளம் யார்கிட்ட இருக்கோ அவங்க வாசிக்கலாம் ஆகுது மாதாஜி ஆகுது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी शाश्वत देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் கம்ப்ளீட்டா, நீங்க பாத்துக்கங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஒருத்தர் வாசிக்கும் போது இன்னொருத்தவங்க எதுவும் பேசாதீங்க. நம்ம இருக்கிறது ரொம்ப சஞ்சலமான யுகம், அதனால கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கதான் செய்யும். அதனால கொஞ்சம் பொறுமையோட வெயிட் பண்ணுங்க. திருப்பி ஏதாவது நெட் ப்ராப்ளம் போயிடுச்சு அப்படின்னாக்கா மீண்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த பக்தர்களுக்கும் நீங்க டைம் கொடுக்கணும், அவங்களும் வாசிக்கணும்ல. அது போல எல்லாருமே கொஞ்சம் வாசிக்கிறது ரொம்ப முக்கியம். ஈவன் நம்ம முதல் அத்தியாயத்தோட பலஸ்ருதி பார்த்தோம். அந்த கிளி ஒரே ஒரு சரண் தான் வாசிச்சது, ஒரே ஒரு வார்த்தை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிச்சு. அதனுடைய பலன் அடுத்தடுத்த அந்த பசுவை கூட, அந்த எருதுவை கூட மோட்சத்துக்கு கொண்டு போற அளவுக்கு பலன்கள் நிறைய தரக்கூடியது. கிருஷ்ணன் நம்ம சான்ஸ்கிரிட்ல அழகா வாசிக்கிறோமான்னு அவர் பாக்குறது இல்ல, நம்ம கிட்ட இருக்க அந்த பாவத்தையும் அந்த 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 முயற்சியை தான் அவர் பாக்குறார். அதனால நம்ம உங்களுக்கு வரலன்னு நினைக்க வேண்டாம். எல்லாரும் தயவு கூர்ந்து உங்களை திருப்பாதத்துல விழுந்து கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு ஒரு ஸ்லோகமாச்சும் வாசிங்க. எல்லாருமே வாசிங்க. ஒருத்தவங்க வாசிக்கிறாங்க தெரிஞ்சா நீங்க இன்னொருத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க. அதனால எப்ப நீங்க வாசிக்கிறீங்களோ அப்ப மட்டும் நீங்க உங்களை அன்மியூட் பண்ணிக்கங்க. மத்தபடி உங்களை மியூட் பண்ணாம உங்களை அன்மியூட் பண்ணியே வச்சுக்கோங்க எப்பவுமே. புஷ்பா மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். சோ யாராவது பேக்ரவுண்ட்ல சவுண்ட் வந்ததுன்னா நீங்க அவங்களை மியூட் பண்ண முடியும். தெரியும்ல உங்களுக்கு? தெரியும் மாதாஜி, தெரியும் மாதாஜி. நீங்க மியூட் பண்ணிக்கங்க. ஏன்னா சில சமயம் பக்தர்களுக்கு தெரியாது, தெரியாம கூட கைப்பட்டு வந்துரும். அது யூடியூப்ல போறதுனால லைவா இருக்கிறதுனால அது பின்னாடி டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால யாராவது தெரியாம பேசினா கூட நீங்க மியூட் பண்ணிடுங்க. அவங்களே அன்மியூட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிதான் செட்டிங் நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா பிரபுக்கு முடியல, இன்னொரு பிரபு அட்மின்ல பிஸியா இருப்பாங்க. அதனால நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனால அவங்களால இது பண்ண முடியாது. அது கொஞ்சம் நீங்க பாத்துக்கங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. एक निमिषம் மாதாஜி. சாரி மாதாஜி, 12 மினிட்ஸ் எடுத்துட்டேன். சாரி. ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரவாயில்லை. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவருக்கும் மீண்டும் மறுபடியும் எனது பணிவான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கருணையாலும் சில தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமியின் கருணையினாலும் நாம 8 அத்தியாயங்கள் முடித்து விட்டோம். இன்று நாம் 9வது அத்தியாயத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்ன பிரணதி அழைச்சு வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணதி முடிஞ்சிருச்சு. நீங்க கிளாஸ் போலாம் டைரக்டா. சரி சரி. அதுக்குள்ள அத்தியாயம் சுருக்கம் பார்க்கலாம். நேற்று நடந்த 8வது அத்தியாயத்துல அர்ஜுனன் பகவான் 8 கேள்வி கேட்கிறாப்படி. பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மம் அதை பத்தி எல்லாம் ஒண்ணுனா ஜடப்பிரபஞ்சம் என்ன கேட்டுட்டே இருக்கிறாரு. அந்த 8 கேள்விக்கும் பகவான் பதில் சொல்றாரு. இருக்கிற நேரத்துல நம்ம கிருஷ்ணரை எப்படி நினைவு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நாம பகவான அவரோட நாமத்தை சொன்னாவே போதும், அதே நமக்கு நினைவில் கொண்டு வந்துடும். அது நம்ம பழகணும். யோக மிஸ்ர பக்தியால எப்படி இது பண்ணணும்னா, யோக மிஸ்ர பக்திங்கும் போது ஓம்ங்கிற ஒரு பிரணவ மந்திரம் கூட ஆன்மீக உலகத்துக்கு அழைச்செல்லும். பட் அது பகவான் கிருஷ்ணன் அருவ ஒளி. ஆனா இந்த கலியுகத்திற்கு நமக்கு தேவைப்பட்ட ஒரு மந்திரம் என்னன்னா ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். அவருடைய நாமத்தை இனிமையா சொல்லக்கூடியது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அதே மாதிரி அடுத்து தூய பக்தி தொண்டு. தென்னால் கிருஷ்ணரை எப்படி நினைவுபடுத்துறான்னா, இது நாம இருக்கக்கூடிய இந்த உலகம் துக்க ஆலயம், துக்கங்கள் நிரம்பியது, டெம்பரரியானது. அதுக்கு நம்ம பக்தி தொண்டு செஞ்சு நித்தியமான பகவானோட உலகத்துக்கு நம்ம போகணும். இந்த பொருள் உலகம் அதான் நிரந்தரமற்றது. 5வது பொருள் உலகம் ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகம் நிரந்தரமானது. அங்க போனா நாம திரும்பி வரமாட்டோம். இந்த ஜடத்திற்கு அப்பால இருக்குது. பகவானை பெறுவதில தூய பக்தி மிச்ச நிலை என்னன்னா, பகவானோட இந்த பக்தி தொண்டின் பாதையை நம்ம ஏற்றாவே வேதங்க படிக்கிறது, யாகங்கள் செய்யறது, தவம் செய்யறது, தானம் கொடுக்கறது, கர்மயோகம், ஞான யோகம், இந்த எல்லாத்தாலையும் நமக்கு என்ன பலன் கிடைக்குதோ கண்டிப்பா அந்த பலன் பூரா கிடைக்குது. இறுதியில் நாம பகவானையும் போய் அடையலாம். இப்போ இது 9வது அத்தியாயத்தை பார்க்கலாம்.
9வது அத்தியாயத்துல பகவானுடைய ஐஸ்வர்யங்களை பத்தி எல்லாம் விளக்கி இருக்கிறது. பகவானை எப்படி நம்ம வந்து பகவான் கிட்ட போலாம், இது நம்ம பகவான் கிட்ட அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பக்தியோடைய ஒரு இனிமை என்ன, இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத நவமோ அத்தியாய ராஜவித்யா ராஜகுஹ்ய யோக. ஹரே கிருஷ்ணா. 9வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் யாருன்னா படிங்க. முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல, இந்த 9வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பேசுறாரு. என்ன பேசுறாரு படிங்க. ஸ்ரீ பகவான் படிங்க மாதாஜி. ஒருத்தர் மீட் பண்ணிருங்க, எல்லாம் ஒருத்தர் படிக்கட்டும். எனக்கு பேர் தெரியல, தெரிஞ்ச நான் பேர் கூப்பிட்டுடுவேன். ஸ்ரீ பகவான் உவாச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம் யனசூயவே ஞானம் விஜ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷயசே அசூபாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவான் சொல்றாரு, என்கிட்ட வந்து நீ உனக்கு பொறாமை கிடையாது. நீ எதை தெரிஞ்சுக்கிட்டா இந்த இப்ப வாழ்ற இந்த துக்காலிய அஸ்திராஸ்வதம் இந்த ஜட உலகத்திலிருந்து நீ விடுதலை அடைவாயோ அந்த ஒரு ஞானத்தை கொடுக்குற. அந்த ஞானம் எப்படிப்பட்டது? மிக ரகசியமான ஞானத்தை, அது விஞ்ஞானம். ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அழைக்கிறேன்னு சொல்ற பகவான். இதுல என்னன்னா, நீங்க ஆல்ரெடி நான் சொன்னேன், ஆசிடிஸ் பகவத்கீதை வாங்கி வச்சுக்கோங்க. அது இன்னைக்கு கிளாஸ் எடுத்தோமா, நாளைக்கு எடுத்து படிங்க. அந்த பொருளுரையில தெளிவா குறிப்பிட்டிருப்பட்டிருக்கோம். நீங்க படிச்ச என்ன இந்த இடத்துல ஏன் பகவான் வந்துட்டு இது ரகசியம் சொல்றாரு, மிக ரகசியம் சொல்றாருன்னுட்டு. அது என்னன்னா, 2வது அத்தியாயத்திலும் 3வது அத்தியாயத்திலும் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அதை பார்த்தது எல்லாம் வந்து ஆன்மீக, அந்த ஆன்மீக ஞானம் எல்லாமே இது ஆன்மீக ஞானம் தான். அது வந்து ரகசியம் சொல்றாங்க. 7வது 8வது அத்தியாயத்துல விளக்க சொல்லியிருக்க விஷயம் எல்லாம் வந்துட்டு மிக ரகசியமானது. ஆனால் இந்த 9வது அத்தியாயத்துல சொல்ற விஷயம் வந்துட்டு மிக மிக ரகசியமானது. அதுலயும் அதனாலதான் இது ரகசியம், இத உத்தமம்னு வரும் பாருங்க ஸ்லோகத்துல. இந்த அறிவை வந்து பகவான் சொல்றாரு, அர்ஜுனா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஏன் உனக்கு பொறாமை இல்லை? இந்த இப்ப பொறாமை இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, பகவானுக்குன்னு சொல்லி பகவத்கீதை எழுதுறவங்க அவங்களோட சொந்த கருத்துக்களை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை மாத்தி எழுதிடுறாங்க. அது வியாபார நோக்கத்துக்காக, அவங்களுக்கு இருக்கிற அறிவை வெளியே காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொன்ன கருத்தை விட்டுட்டு வெளியே அவங்க சொந்த கருத்தை புகுத்தி எழுதுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் தெளிவான ஒரு அறிவை நமக்கு வழங்க முடியாது. அவங்கதான் பகவான் மேல பொறாமை கொள்றவங்க. கிருஷ்ணா. ரெண்டாவது ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரச்சாவாகமம் தர்மயம் சஷகம் அவ்யம். இந்த அறிவு கல்வியினால் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையமானதாகும். கண்ணறிவின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும்.
இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும். தேங்க்யூ மாதாஜி. இது என்ன சொல்றாரு, இந்த அறிவு இது கல்வி இருக்கிற வித்யா, இந்த கல்வியில எல்லாமே இதுதான் அரசன். எல்லா ரகசியங்களிலும் இது மிக ரகசியமானது. அது சுசுகும் கர்தும் அவ்யயம்ங்கிறாங்க, மிக தூய்மையானதாகும். அது என்ன சுசுகும் கர்தும் அவ்யயம்னா அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதுன்னு அர்த்தம். இது என்ன பண்ணுதுன்னா, இந்த ரகசியமும் நம்ம என்ன பண்ணுதுன்னா, கல்வியின் அரசன் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அழைப்பு. தன்னுணர்வின் அனுபவம்னா என்ன? தன்னுணர்வுன்னா என்ன? இந்த இடத்துல நான் உடல் இல்லை ஆத்மா அப்படிங்கறதுதான் தன்னுணர்வு. தன்னை உணர்தல். தன்னை உணர்தல்னா நம்மள நாம உணர்றது என்னன்னு, நாம இந்த உடல் இல்லை, இந்த உடல் அழியறது, உள்ள இருக்க ஆத்மா அழியாதது, இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்குது. இது உத்தமமானது, குக்கியம் சொல்லி சொல்றார், ரகசியமானது. நெக்ஸ்ட் 9.3 9வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அக்ஷரதான புருஷா தர்மஸ்யாயஸ்ய பரந்தப அப்ராய மாம் நிவர்த்ததே மிருத்யும் சம்சார வர்த்தமனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே இவர்கள் இந்த பௌத்திக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. இந்த பக்தி தொண்டுல என்னைக்கு யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ அவங்கதான் என்கிட்ட சேருவாங்க, என்னுடைய ஆன்மீக லோகத்துக்கு வருவாங்க. அப்படி நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இப்ப வாழ்றமே துக்காலயம் அசாஸ்வதம், துன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்துக்குதான் பிறப்பாங்க, இறப்பாங்க, பிறப்பாங்க, வளருவாங்க, வயோதிகத்தில் துன்பப்படுவாங்க, திரும்ப இறந்து திரும்ப திரும்ப இதேதான். இந்த பக்தி தொண்டுல நம்பிக்கையோட செய்யும் போதுதான் பகவான் கிட்ட நம்ம போவோம். பாருங்க, இந்த மாதிரி பக்தி தொண்டுல 9 விதமா இருக்குது. 9 செயல். 9 செயல்ல நம்மளால ஒரு செயல் செஞ்சா கூட போதும். முதல்ல செய்யறது சிரவணம், கேட்கறது. இப்ப நீங்க செய்றீங்க பாருங்க, இந்த பக்தி தொண்டுதான் சிரவணம், கேட்டல். யார் அங்க கேட்கிறா? சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, பர்ச்சித்து மகாராஜா கேட்கிறாரு. பர்ச்சித்து மகாராஜா 7 நாள்ல இறக்க போறோம், நமக்கு மரணம் நெருங்கி வருகிறதுன்னு தெரிஞ்சதும் அவர் என்ன செய்யறாரு, என்ன பண்றது, இப்போ 7 நாள் நம்ம இறங்குறோம், இப்ப நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாது என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப போய் ஒரு குரு, அவர் சுகதேவ கோஸ்வாமி போய் அனுப்பி கேட்கிறாரு, நான் 7 நாள்லதான் இருக்க போறேன், நான் என்ன பண்ணணும் இந்த நேரத்துலன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் பாகவதமே பிறந்தது. சுகதேவ கோஸ்வாமி பர்ச்சித்து மகாராஜாவுக்கு பாகவதத்தை சொல்றாரு. அடுத்து கீர்த்தனம் பாடுறது. பாத்தீங்கன்னா மீரா பகவானையே பாடி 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 பகவானையே நினைச்சிட்டு இருந்தாரு. கீர்த்தனத்துக்கு மீரா. ஸ்மரணம், ஒரு நாள்ல 24 மணி நேரம் இருந்தது. ஹரிதாஸ் தாக்கூரார், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹரிதாஸ் தாக்கூரார் ஒரு விலையமாது அவரை ஜபம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஜபத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல மாயையில விளை வைக்கணும்னு வருவாங்க. முடியாது. அவர் ஜபம் சொல்ல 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 அந்த நாமத்தை கேட்டு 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 இந்த அம்மாவே கடைசியில பக்தரா மாறிடுறாங்க. 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் செய்வாரு. இவர் இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவர். இவருக்கு இப்ப ஹரிநாம சக்கரவர்த்தி ஹரிதாஸ் தாக்கூர்கி அப்படின்னு லாஸ்ட்ல சொல்ற பாருங்க, அந்த ஹரிதாஸ் தாக்கூரார் மிக மிக தூய பக்தர். அடுத்து பாதசேவனம். லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா மகாவிஷ்ணுக்கு பாதசேவனம் செய்யறாங்க. அடுத்து அர்ச்சனம். பிருது மகாராஜா மிகப்பெரிய சக்கரவர்த்தி. அவரு எப்ப பார்த்தாலும் பகவான் சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. அடுத்து வந்தனம்னா வணங்குறது யார் வணங்கினா, துருவ மகாராஜா வந்தனத்துக்கு. தாசியம்னா பகவானுக்கு அடிமை போல செயலாற்றுறது. எதை சொன்னாலும் செய்யணும். அடிமைனா அவருக்கே எந்த செயல் செஞ்சாலும் அவருக்காகவே செய்யறது. அதுக்குதான் உதாரணம் தாசிய பக்திம்பாங்க. தாசிய பக்திக்கு உதாரணம் யாருன்னா ஆஞ்சநேயர். சக்கியம்னா சகா, நண்பன்றதுக்கு உதாரணம் யாருன்னா அர்ஜுனன். அடுத்து ஆத்ம நிவேதனம்னா
நம்மளுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே கொடுக்கறது. இந்த மாதிரி கொடுத்தவர் யாருன்னா பலி சக்கரவர்த்தி. பகவான் கிட்ட அனைத்தையுமே கொடுத்துட்டாரு, சரணாகதி. அடுத்து ஹரே கிருஷ்ணா. 9.4 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத் மஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேசவ வஸ்திதஹ. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா ஜீவனும் மற்றும் படைப்புகளும் என்னிருக்கின்றன, அதே சமயத்தில் அவை இருந்து வேறுபட்டு என் மாயால் வைக்கப்பட்டிருக்கேன் சொல்றாரு. நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபம் மூலமா அந்த அகிலம் முழுவதுமே பரவி இருக்கிறாரு. எல்லா ஜீவனும் படைப்புகளும் வந்து பகவானுக்குள்ளதான் இருக்குது. அவருக்குள்ள இருந்தாலுமே அவருடைய மாயையால், அதுல இருந்து மறைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நச்ச மதஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூதப்ருன் நச்ச பூத ஸ்தோத்திரம் மமாத்மா பூத பாவன. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுவும் படிக்கணுங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி படிக்கலாம். யதாகாசஸ்திதிதோ நித்யம் வாயுஹு சர்வபத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத் ஸ்தானி யுபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிலே அமைந்துள்ளதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, படைக்கப்பட்ட எல்லாமே என்னில் நிலை பெற்றுக்கல, ஆனாலும் என்னுடைய யோகா ஐஸ்வர்யம், அவருடைய யோகா ஐஸ்வர்யத்தை பகவான் அப்படியே வந்து காட்டுறாரு அர்ஜுனனுக்கு. எல்லா உயிர்வாளையுமே நான் தான் பாக்குறேன், எங்கும் நிறைந்திருக்கிறேன், ஆனாலும் இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து நான் ஒரு பகுதி நான் கிடையாதுங்கிறாரு. இது என்னன்னா, இதுல நான் இருக்கிறேன், ஆனா இந்த தோட்டத்தின் ஒரு பகுதி அல்லன்னு பகவான் சொல்றாரு. ஏன்னா நான் தான் இந்த படைப்பின் மூல காரணம்னு சொல்றாரு. இது இந்த ஸ்லோகத்துல என்ன விளக்கப்பட்டிருக்குதுன்னா, அது இன்னும் கொஞ்சம் நீங்க அது வந்து இன்னும் கொஞ்சம் ஹையர் ஸ்டடிஸ் படிச்சீங்கன்னா புரியும். பகவான் வந்து ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே நடுவில் இருக்கிற ஒருமை வேறுபாடுகளை பற்றி சொல்றதுதான் இது. இது வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, அசிந்திய பேதா தத்துவம்னு. அசிந்திய பேதா தத்துவம், அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்துல எங்கேயுமே காத்து வந்து வீசிட்டு இருக்குது, ஆகாயத்துல எப்பயுமே இருக்குதுதான். அது போலதான் ஆகாயத்துல காத்து இருக்குது, ஆனா இருக்கிறது நமக்கு தெரியல, இருக்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீ அறிஞ்சுக்கோ. ஆகாயத்தின் காத்து இருக்கிறது மாதிரி நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லி பகவான் சொல்றாரு. 9.8 9.9
படிங்க, படிக்காதவங்க யாரெல்லாம் படிங்கள. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே படிக்க ட்ரை பண்ணுங்க. படிங்க, படிக்க படிக்கதான் வரும். 9.8 9.9 हरे कृष्णा। प्रकृतिं படிங்க. स्वाम् अविष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृत्सनम् औषहं पराकृते வருஷாத்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் என் விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, நான் படைச்சேன், ஆனா இது எனக்கு கீழே இருக்கிறது தான். என்னுடைய விருப்பம். படைக்கிறது பகவானுடைய இஷ்டப்படிதான் அது அழிக்கப்படுதுன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 9வது தானே? 9. மாதாஜி 9வது தான். न च मां तानि कर्माणि निबन्धनान्ति धनञ्जया उदासीनवत् आसीनम् असक्तं தேஷு கர்மசு. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌத்திக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஆஹா கிருஷ்ணா. எப்போதும் நம்ம கிருஷ்ணனை கூப்பிடுறோம், அவர் விலகியே இருக்காராம். அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காரு. கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு இந்த செயல் எதுவுமே என்ன பந்தப்படுத்த முடியாது. நான் நடுநிலையில இருக்கிறேன். நான் யாருக்குமே யார் பக்கமே இல்ல, நடுநிலையில இருக்கிறேன். இந்த பௌதிக செயல்பாட்டுல நானு விலகிதான் இருக்கிறேன். அந்த பௌதிக செயல்பாட்டுல நான் இல்லைன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. 9.10 9வது அத்தியாயத்துல 10ஆம் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மயாத்யகேஷன பிரகிருதிஹ ஸ்ரூயதே சராசரம் ஹேது நானேன கௌந்தேய ஜகத் விபரி வர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பகவான் சொல்றாரு, என் சக்தியில என்னுடைய சக்தியில ஒன்றுதான் இந்த ஜட இயற்கை. இது என்னோட மேற்பார்வையில செயல்படுது. இது அசையறது அசையாதது எல்லாத்தையுமே உண்டாக்குது. என்னோட கட்டளைப்படிதான் இந்த ஒரு படைப்பு மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறதுன்னு சொல்றாரு. நாம நினைக்கிறோம் எப்படி ஒரு பார்வையில செயல்பட்டு அசையாதது எல்லாமே உண்டாக்குது அப்படிங்கிறதுக்கு பிரபுபாதர் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு கார் இருக்குது, காருக்கு சக்கரம் இயந்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு எந்த அறிவுமே இல்ல. அதுக்கு ஓட்டுறதுக்கு ஒரு அறிவுள்ள ஓட்டுநர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் கொடுக்குறாரு. அந்த ஓட்டுநர் இல்லைன்னா கார் நவராது. கார் ஓட்டணுமா ஒரு டிரைவர் வேணும். அது போல பகவான் தான் எல்லாத்தையும் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் பிரபுபாதர் கொடுத்திருக்கிறாரு. 9.11 படிங்க மாதாஜி. எத்தனாவது? பிரபுஜி யாருமே இன்னைக்கு படிக்கலையே, படிங்க. 9.11 மாதாஜி. 9.14 11. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்க. அவ ஜானந்தி மாம் மூடா மனுஷீம் தனும் ஆஷரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை
அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. பகவான் நான் தான் பகவான் அப்படின்னு சொன்னா கூட ஒரு முட்டாள்கள் என்ன செய்யறாங்க, பகவான் ஏத்துக்கிறது இல்ல. ஆஹ் பாருங்க, குருச்சேத்திர அந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் பகவானை ஏத்துக்கிட்டாங்க பகவான்னு. அதே இவரு சிசுபாலன் ஏத்துக்கவே இல்லை. பீஷ்மரு ஏத்துக்கிட்டாரு. சிசுபாலன் பகவானை நிந்திச்சுட்டே இருந்தான். அதுவும் கதை பின்னாடி பார்க்கலாம். இந்த மாதிரி அப்பா ஏத்துக்கல, பகவான் சொல்லி ஏத்துக்கல. யார் கௌரவர்களே ஏத்துக்கல, பஞ்ச பாண்டவர்கள் ஏத்துக்கிட்டாங்க. யாருன்னா நமக்கு மெட்டீரியாவே ஒரு உதவி செஞ்சாங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க போனா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லிட்டு அந்த அம்மா கொஞ்சம் வசதியானவங்க உதவி கேட்டாங்க. இங்க பணம் கொடுத்தாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தான் என்னோட கடவுளு, உங்களை நான் மறக்கவே மாட்டேன், நீங்க வாங்க உங்க தலைமையில கல்யாணம் வைக்கலாங்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சாவே அவங்களே கடவுளாக்கிடுறாங்க. அதே மாதிரி தலைவர்கள், தொண்டர்கள், அவங்களுக்கு பிடிச்சவங்கள எனக்கு தலைவர் நீதான் தெய்வனே மாத்திடுறாங்க. மனுஷனையே தெய்வம்னு சொல்லிடுறாங்க. பிரபுபாதர் சொல்ற பாருங்க, ஒரே ஒரு விளக்கம் இது நான் சொல்ல பிரபுபாதர் சொல்றாரு. முட்டாள்தனம் அயோக்கியத்தனம் என்பது ஒரு மனிதனை கடவுளாக ஏற்றுக்கொள்வது அல்லது கடவுளை மனிதனாக ஏற்றுக்கொள்வது, ரெண்டுமே முட்டாள்தனம் பிரபுபாதர் சொல்றாரு. இல்லை, அவன் கிருஷ்ணரை கடவுளாக இருப்பதில்லை, அவனுக்கு வேறு பல கடவுள்கள் உள்ளனர். குறிப்பாக நமது இந்து சமுதாயத்தில் மாயாவாதிகள் எல்லோரும் கடவுள் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் எப்படி கடவுளாக முடியும்? எல்லோரும் கடவுள் என்றால் கடவுளுக்கு முக்கியத்துவம் எங்கே? சாஸ்திரத்தில் எஸ்து நாராயணம் தேவம் பிரம்ம ருத்ராதி தெய்வதகம், சாதாரண தேவர்களை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? பிரம்மா, சிவபெருமான் போன்ற பெரிய பெரிய தேவர்களே கூட முழு முதல் கடவுள்கள் அல்ல. கிருஷ்ணர் பரமபுருஷர். நீங்கள் கடவுளாக முடியும், நான் கடவுளாக முடியும், ஆனால் உயர்ந்த கடவுள் கிருஷ்ணர். நாம் அனைவருமே கடவுள் என்று ஏற்றுக்கொண்டால், ஆனால் ஒரு வித்தியாசம் உள்ளது. இங்கே ஆண் கடவுள், பெண் கடவுள், இங்கே குழந்தை கடவுள், இங்கே ஒரு படித்த கடவுள், இங்கே ஒரு முட்டாள் கடவுள். நாம் அனைவரும் கடவுள்கள் என்றால் நாம் இந்த வழியில் கடவுளுக்கு தகுதியோடு வேறுபடுத்த வேண்டும். ஒரு கடவுள் மற்றொரு கடவுளுக்கு வேறுபாடு, ஒரு கடவுளுக்கும் மற்றொரு கடவுளுக்கும் வேறுபாடு உள்ளது. அதாவது ஒரு கடவுள் மற்றொரு கடவுளை விட உயர்ந்தவர். அதை நீங்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இந்த வழியில் சிறந்த கடவுள் யார் என்று நீங்கள் தேடிச் சென்றால் நீங்கள் கிருஷ்ணரிடம் வருவீர்கள். ஹரே கிருஷ்ணா. இந்த கருத்து சில தேகத்ராசா பக்தி வேதாந்த பிரபாதர் சொல்றாரு. நினைச்சு பாருங்க, சரியானதான். நீ யார் கடவுள்னாலும் கடைசியில மேல ஒரு சுப்ரீம் பர்சனாலிட்டி இருக்கணும் இல்ல. இத ஆழ்வார்கள் சொல்லிக்கிறாரு. நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தான் சொல்லிட்டு. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு ஆழ்வாரு? நாராயணனே எல்லாரையும், அனைத்து தேவர்கள் தேவதைகள் இந்த உலகம் எல்லாத்தையுமே படைத்தவர், அவர் தான் முழுமுதல் கடவுள்னு சொல்லிட்டு ஆழ்வாரே சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. 9.12 9.12 மோகாஷ மோக கர்மணோ மோக தியான விச்சேதசः ராக்ஷசிம் ஆசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினி ஸ்ருதா. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துகளாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்கள் முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி பகவான் உண்மையானவர், முழு முதல் கடவுள், இவர்தான் எல்லாருக்கும் மேலன்னு சொல்லி குழப்பமா இருக்கவங்க எல்லாம் இந்த நாத்திக கருத்துக்களாலையும் ராட்சசத்தனமான கருத்துக்களாலையுமே அந்த பக்கம் தான் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி போயிடுது. அந்த மாதிரி அவங்க அதுலயே மயக்கமாயிடுறாங்க. அவங்களுக்கு அந்த முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் அவங்க என்ன பண்ணாலுமே பகவான் கிட்ட போய் சேர முடியாது. எல்லாமே அவங்களுக்கு பூரா ஃபெயிலியர் தான், அவங்களுடைய செயல்கள் எல்லாமே. 9.14 யாரு பகவான வழிபடுறான்னு இந்த ஸ்லோகத்துல பாக்கலாம். வழிபடுறாங்கன்ட்டு 9.14 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சததம் கீர்த்தயந்தோ மா தத் யஸ்ய திருட விருத்தஹ நமஸ்யந்தஷ்ச மா பக்தயா நித்யயுக்தாம் உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எப்பவுமே பகவானோட புகழ கீர்த்தனமா நம்ம ஒண்ணும் இல்ல, கஷ்டமே இல்ல. நம்ம புது புது பாட்டுலாம் இன்னும் பாட வேணாம். இந்த ஹரே கிருஷ்ணாவை அழகா அப்படியே பாடுறாங்க பாருங்க, நெய் மறந்து போயிடுவோம். நீங்க இஸ்கானுக்கு எல்லா சென்டர்லயும் உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க இஸ்கானுக்கு சண்டே போங்க. சண்டே ப்ரோக்ராம் நடக்குது. காலையில 4:30 மணிக்கு மங்களார்த்தி, நீங்க 7:30 மணிக்கு தரிசனார்த்திக்கு போங்க. அங்க பாருங்க அழகா பகவான் அப்படியே ஸ்கிரீனை திறந்து என்ன அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க ஹரே கிருஷ்ணா அந்த பாட்டை பாடுவாங்க. அவ்வளவு இதா இருக்கும். அந்த மாதிரி அந்த பாட்டை ஒரு தடவை கத்துட்டு வந்துருங்க. அதை பாடினே இருக்க போதும். நம்ம வேலை நம்ம ஜெபம் பண்றோம், போகும்போது வரும்போது நிக்கும் போது நடக்கும்போது என்ன நமக்கு இது நஷ்டம், என்ன கஷ்டம் ஆக போகுது? பகவானோட நாம சொல்லிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். எப்பயுமே எனது போல கீர்த்தனை செஞ்சுக்கிட்டு அது மாதிரி என்னன்னா திடமான உறுதி இருக்கணும். திடமான உறுதி, பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கையில அப்படியே பக்தியுடன் நித்தியமாக வழிபடுவாங்க. யார் அவங்க? அவங்கதான் மகாத்மாக்கள். ஹரே கிருஷ்ணா. 9.17 இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு தான் யாரு என்னவா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. 9.17 பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜுர் ஏவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட்ட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் எனும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. தேங்க்யூ மாதாஜி. இந்த உலகத்துல தந்தை தாயி இந்த ப்ரொடக்ஷன் பண்றாரு நம்மளுடைய பாட்டன் தாத்தா எல்லாமே அவர்தான், பகவான் தான். நாம எதை அறியணும், எந்த பொருளை பத்தி அறியணும்? பகவானை பத்தி தான். எது தூய்மைப்படுத்துது? ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவ மந்திரம். இல்ல, தூய்மைப்படுத்தும் பொருளும் பகவானே. அறியப்பட வேண்டிய பொருள் தூய்மைப்படுத்தும் பொருளும் பகவான் தான். அதே மாதிரி ஓம்காரம் அந்த மந்திரமும் பகவான் தான். 4 வேதங்கள் இருக்கிறது. அந்த 4 வேதமே ரிக் சாம யஜுர் இந்த வேதங்கள் நான் தாங்கிறாரு. இந்த நம்ம பின்னாடி 15வது அத்தியாயத்துல பார்க்கலாம். பகவான் இந்த வேதத்தை பத்தியும் என்ன அப்படிங்கிறது தெளிவான கொஞ்சம் விளக்கத்தை நம்ம 15வது அத்தியாயத்தில் பார்க்கலாம். 9.18 இன்னும் அவரை பத்தி பகவான் ஐஸ்வர்யம், இதெல்லாம் அவருடைய ஐஸ்வர்யம் இன்னும் என்னன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. படிங்கோ. தத்திகர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபாவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் தங்கும் இடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. பகவான் சொல்றாரு எல்லாருக்குமே ஒரு கோல் நமக்கு இருக்குதுன்னா அது பகவான் பரமபுருஷர் தான். நம்ம போகணும்ன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கணும் நமக்கு. அதுதான் கோல். காப்பவர் அவரை ப்ரொடக்ட், நம்மளை யார் பாதுகாக்கிறா? பகவான். நமக்கு தலைவரும் அவர் தான், சாட்சியும் அவர் தான். ஏதாவது நம்ம பேசும்போது கூட கேட்பாங்க பாருங்க, என் மனசாட்சிப்படி யார் மேல பேசினாலும் இல்லையா, மனசாட்சிப்படி சொல்றாங்க. யாரு? அவரேதான் சாட்சி, பரமாத்மாவா இருக்கிறாரு. நாம வசிப்படும் அவருதான். இந்த உலகத்தை படிச்சதே அங்க நாம இருக்கிறோம். அடைக்கலமும் அவருதான் நமக்கு. நமக்கு ரொம்ப ரொம்ப சுகுருத், நான் நண்பன் சொல்றீங்களா, நம்மளுடைய நலன் விரும்பி நண்பன் பகவான். அவரே படைப்பு, அழிவு எல்லாத்துக்குமே ஆதாரம் அவர் தான். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதை அதுவும் நான் தான் சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் 15 நிமிடங்கள் தான் இருக்கிறது. அதனால நீங்க அந்த பொருள் மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு மட்டும்.
அர்ஜுனா ஹரே நானே கிருஷ்ணா. அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. இந்த வெப்பத்தை கொடுக்கறது கூட நான் தான். மழைய தடுக்கிறேன், மழைய கொடுக்கிறேன். நான் தான் நித்தியம், நான் தான் நித்தியமும் நானேங்கிறாரு. மரண உருவமும் நானேன்னா ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவாரு, பின்னாடி காலோஸ்மிங்கிறாரு. கால ரூபம். மரணம் என்ன வருது? காலம் முன்னிட்டு பிடிச்சிருப்போம். மரணம் இறந்துட்டானா காலத்தில் கலந்து விட்டார்கள், காலம் அவங்களை கூட்டிட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கு என்னன்னா காலோஸ்மி பாரு, நான் தான் காலம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. நானே ஜடம், நானே சேத்தனம். ஜடம்னா உயிரற்ற பொருள். சேதனம்னு சொல்லி இந்த இடத்துல குறிப்பிடப்படுறது ஜீவாத்மா. இந்த ஜடம் சேதனம் எல்லாமே என்கிட்டதான் இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இது வந்துட்டு இந்த ஸ்லோகம் 9.20 9.21 இதனுடைய மொழிபெயர்ப்பு படிங்க. 9.20 9.21. ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினிடையே இறப்பினையே அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 9.20 என்ன சொல்ற பகவான்? சொர்க்கலோகத்தை அடைவதற்காக சொர்க்கத்துக்கு போனோம். நம்ம அந்த செயல் செய்யும் போது வேதங்களை பயிற்று இங்க சோமரசத்தை குடிக்கிறவங்க வந்துட்டு பகவானை தான் மறைமுகமா வழிபடுறாரு. இதன் மூலமா கூட அவங்களுடைய பாவ விளைவுகள் எல்லாம் தூய்மை அடையுது, போயிடு பாவ விளைவுகள் அடிக்கப்பட்டு தூய்மை அடையறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது? இந்திரலோகத்துல போய் பிறவி எடுத்து அங்க வந்து தேக சுகங்களை அனுபவிக்கிறாங்க. அடுத்து அந்த சொர்க்கலோகத்துல அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டு அந்த புண்ணிய பலன் தீர்ற வரைக்கும் தான் அங்க இருப்பாங்க. தீர்ந்ததோ இல்லையே, எப்ப தீர்ந்து தெரியாது, பிடிச்சு தள்ளி விட்டுருவாங்க. திரும்பவும் இந்த மானவ உலகத்துல தான் வராங்க. திரும்ப பிறப்பு இறப்பு வயோதிகம் எல்லாம் அனுபவிக்கணும். அவங்க ரொம்ப கஷ்டம். ஜென்மம் மிருத்து ஜரா வியாதி நாளையும் அனுபவிச்சாகணும். இவங்க வந்து புலன்பத்திற்காக தான் வேத தர்மத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்படி கடைபிடிக்கிறதுனாலதான் இவங்க வந்துட்டு பிறப்பு இறப்பு எப்படி? இப்ப ரங்கராட்டினம் கீழே உட்காரோம்னா ரங்கராட்டினம் மேல போனா கீழே வந்தே ஆகும். மேல போகும், திரும்ப கீழே வரும், மேல போகும், கீழே திரும்ப. எதனால? அவங்க வந்து புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிக்கிறாங்க. அதனால திரும்ப திரும்ப கடந்த ஸ்லோகத்தோட நம்ம பார்த்தோம், எங்க போனாலும் திரும்ப இங்க வந்தே ஆகணும். பிரம்மலோகம் தான் உயர்ந்த ஹையர் பிளானட், உயர்ந்த ஒரு கிரகம் எதுன்னா பிரம்மலோகம். அங்க போனாலும் நம்ம திரும்ப வந்து ஆனா இங்க ரொம்ப நாள் வாழ்வோம், நீண்ட நாள் அங்க வாழ்வோம். திரும்ப நம்ம இங்க வந்துதான் தீரணும் இந்த துக்காலயம் அபோகரத்துக்கு. ஹரே கிருஷ்ணா. 9.22. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கோ அவர்களுக்கு கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நித்தியமான அவர்களை இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குங்களா நான் பேசுறது? ஹரே கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. இதுல வந்துட்டு முடிச்சிட்டீங்களா படிச்சு? எனக்கு தான் சரியா கேட்கல படிக்கிறது. கேக்குதுங்களா? இது கட்டாயி கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? இப்ப கிளியரா கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. நெட்வொர்க் கொஞ்சம் தான் இஷ்யூ போல இருக்குதுமா. படிச்சு முடிச்சிட்டீங்களா? படிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் கேக்குதுங்களா மாதாஜி? ஆனால் எனது திவ்ய நீங்க பேசுறது எனக்கு சரியா கேட்கல. நீங்க பேசுங்க.
படிங்க. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஹரே இது கிருஷ்ணா. அருமையான இது ஹரே கிருஷ்ணா மாதா, இது அருமையான ஸ்லோகம். இதை நல்லா நினைப்பு வச்சுங்க. வீட்டுல அந்த புக்கை எடுத்து இந்த மொழிபெயர்ப்பை படிச்சு பாருங்களேன். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்யன்னா தூய்மையான, களங்கம் இல்லாதது பக்தியுடன் நம்ம நித்தியமா வழிபடுற அவரை கும்புறவங்களுக்கு பகவான் என்ன பண்றாரு? அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுக்கிறாரு. வேண்டியவற்றை கொடுத்து இருக்கிறதையும் காக்குறாரு. இதுல சந்தேகமே கிடையாது. இது வேத வாக்கு. வேத வாக்குன்னா வேதத்துல சொல்லப்பட்டது பொய் கிடையாது. வேதமே பகவான் தான். அந்த வேத ஸ்வரூபமான பகவானே சொல்றாரு, நீங்க என்னுடைய திவ்யமான ரூபத்துல தியானம் பண்ணி ஒண்ணும் இல்லை, நீங்க எளிமையா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு பகவான் நினைச்சுக்கங்க, அது போதும். தினமும் சாண்டிங் பண்ணுங்க, விடாதீங்க. அதுக்குதான் உட்கார வச்சு நம்ம பழக்கிறோம். இதுல என்ன நமக்கு நஷ்டம் ஆகிடுது போகுது? ஒரு 10 நிமிஷம் பகவான் நாங்க நித்தியமா சொல்றாங்க. அது நம்ம தவறக்கூடாது. என்ன ஆனாலுமே அப்படி பண்ணி பாருங்க. பகவான் இருக்கிறவங்க வேண்டியவற்றை கொடுத்தும் இல்லாததையும் கொடுக்குறாரு, இருக்கிறதையும் காப்பாத்துறாரு. இதுக்கு அருமையா இருக்கு கதை. இன்னொரு நாள் சொல்லலாம், ஏன்னா டைம் இல்ல. நெக்ஸ்ட்டுக்கு போலாம். 9.23 படிங்க மகாராஜி, மொழிபெயர்ப்பு மட்டும். தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா, இங்க அருமையா சொல்றாரு பகவான். என்னன்னு, நீங்க மற்ற தேவதேவர் நம்புறீங்கல்ல, அது கூட என்ன மறைமுகமா, டைரக்டா இல்ல இன்டைரக்டா எல்லாமே அவர் கீழே கட்டுப்பட்டவங்க தான். பகவான் பிரைம் மினிஸ்டர் மாதிரி மேல இருக்கிறாரு, அதுக்கு கீழே மினிஸ்டர் எல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி. அவங்க கொடுத்தாதான் சாங்ஷன் பண்ணாதான், பகவான் சாங்ஷன் பண்ணாதான் இங்க இருக்க கீழே இருக்க தேவதேவதைகள்லாம் கொடுக்க முடியும், இல்லாட்டி கொடுக்க முடியாது. அதான் நம்ம டைரக்டா பகவானுக்கே செஞ்சிடலாமே. அதுதான் நேற்று ஒரு உதாரணம் சொன்னீங்களா, மரத்தினோட வேருக்கு தண்ணி ஊத்துனா போதும், அவருதான் மூலம். அவருக்கு தண்ணி ஊத்துனாவே இலை கிளை எல்லா பாகத்துக்குமே போய் சேருது. அதே மாதிரி பிரபுபாதர் இதனுடைய இதுல சொல்றாரு என்னன்னுட்டு, அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்க கூடாது. என்னன்னு இப்போ ஒரு கவர்மெண்ட் வச்சு சொல்றாரு. கவர்மெண்ட்ல அதிகாரிகள் இயக்குநர்கள் எல்லாமே அரசாங்கத்தோட வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு நாம லஞ்சம் கொடுக்க கூடாது, அது தவறு. அதுதான் கீழே சொல்றாரு. அந்த மாதிரி நீங்க அவிதிபூர்வகம் சொல்றாரு பாருங்க. அவிதிபூர்வம்னா அது முறையான செயல் இல்லைன்னு சொல்றாரு. அது தவறான வழியில் செய்யப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. நான் மூலம் முழுவதும் கடை பகவான், அவரையும் நாம வணங்கலாம். அதே மாதிரி 9.25 ஸ்லோகத்துல யார வணங்கினா எங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. 25வது ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்ப படிங்க. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பவர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ். பாருங்க, உங்களுக்கு எந்த தேவர்கள் இஷ்டமோ எந்த தேவிகள் இஷ்டமோ கும்பிடலாம். ஆனா கும்பிட்டா அவங்களுடைய ஒரு லோகத்துக்கு தான் நீங்க போவீங்க. நமக்கு முன்னோர்களை வழிபட்டோம், நம்ம தாத்தா பாட்டி மேல அவங்க மேல பாசமா இருந்தோம், நம்ம அம்மா அப்பா மேல பாசமா இருந்தோம், இறந்துட்டாங்க, நான் அவங்களதான் கும்பிடுவேன், அவங்கதான் எனக்கு சொத்தை தெரிவிச்சாங்க, எனக்கு அவங்கதான் படிக்க படிக்க வச்சாங்க, அப்படி இப்படின்ட்டு முன்னோர்களை தான் வச்சு அந்த ஒரு இதுல நம்ம முன்னோர்கள் நம்ம கும்பிட போனோமா அவங்ககிட்ட தான் நம்ம போவோம். பூதங்களை வழிபட்டா பூதங்கள்கிட்ட தான் போய் அங்கதான் பிறப்பெடுப்போம். ஆனா பகவான் சொல்றாரு, அவரை வழிபட்டா அவங்களுடைய வாழ்வோம்னுட்டு. நம்ம என்ன பண்ணணும்? பகவானை தான் வழிபடணும், அதுதான் சரியான வழி. ஏன்னா நாம எங்கிருந்து வந்தோம்னா அவர்கிட்ட இருந்து தான் வந்தோம், நாம அங்கேயே போய் சேரணும். இத பாருங்க, 9.26 அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு,
எப்படி வழிபட்டாலும் அவர் அதை ஏத்துக்கிறாரு. படிங்க 26வது ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்ப. பக்தியினரும் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். கிருஷ்ணா பகவான் சொல்றாரு, அவருக்கு தேவை அன்புதான், அன்பு தொண்டுதான். பக்தியோட ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம் கிடைக்காதா? பழம் பூவும் கூட எனக்கு காசு இல்லப்பா அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு இலை கிடைக்காதா? சொல்லுங்க. துளசி இலை ஒரு இலை வச்சா கூட போதும், அதை நான் ஏத்துக்கிறேங்கிறாரு. இதுக்கு என்ன உதாரணம்னா, பகவான் துரியோதனுடைய ராஜசபைக்கு போறாரு. அப்ப வீட்டுக்கு வாங்க, நம்ம சாப்பிடலாம், நம்ம சாப்பிடலான்ட்டு. இந்த பக்கம் நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு அவரும் கூப்பிடுறாரு. அப்ப பகவான் சொல்றாரு, இங்க ராஜபவன் ரொம்ப சக்கரவர்த்தி இல்லையா, வீடு ரொம்ப இதா இருக்குது. கொஞ்சம் எளிமையா வாழ்றவரு விதுரர் எளிமையா வாழ்றாரு. பகவான் சொல்லிட்டாரு விதுரர் வீட்டுக்கு போறேன்னு. விதுரர் வீட்டுக்கு போறாரு. போனதும் அவர் வந்தது என்ன பண்றாரு, வாழைப்பழத்தை உரிச்சு என்ன பண்றாரு, அந்த வாழைப்பழத்தை அவங்க பக்தியோட கொடுத்தாங்க. இது எனக்கு வேண்டாம், பழத்தோட தூக்கி போடல, பக்தரை கொடுத்தாரு அன்போட. நம்ம அவர் மேல மெய் மறந்த ஒரு அன்புல கொடுத்ததை வாங்கி அந்த வாழைப்பழத்தோட பகவான் சாப்பிட்டாரு. உங்களுக்கு தெரிஞ்ச கதை, குசேல அவ்வளவு கொடுத்தாரு, அவ்வளவு வாங்கி சாப்பிட்டாரு. பகவான் என்ன கேக்குறாரு, ஒரு பக்தியில ஏதோ ஒண்ணு கொடுத்தா போதும் தான் கேட்கிறாரு. பக்தி தொண்டைதான் எதிர்பார்க்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. 9.27வது ஸ்லோகம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதன் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. பகவானுக்கு சாப்பிடும்போது பகவானை நினைக்கிறீங்களா? நான் சொன்னனே ஆரம்பத்திலேயே, பகவான் கொஞ்சம் காமிச்சு சாப்பிடுங்கன்னு. காமிச்சு சாப்பிட்டீங்களா? யாருன்னா ஒருத்தராவது காமிச்சு சாப்பிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் 9 நாள் வகுப்பு இருக்குது. யாருன்னா ஒருத்தராவது எனக்கு வச்சு சாப்பிட்டேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நாம என்ன சாப்பிடுறோம் அத பகவான் கண்ணுல காட்டலாமே. மாதாஜி நாங்க தினமும் என்ன அவர் சாப்பிட போறாங்க இல்லையே, பகவான் அப்படி ஹரே கிருஷ்ணா அப்படியே நமக்கு திருப்பி கொடுத்துடுறாரு. சொல்லுங்க மாதாஜி. நாங்க டெய்லி சாமிக்கு காட்டிட்டு தான் நெய்வேத்தியம் மாதாஜி சாப்பிடுறோம். மாதாஜி ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. தினமும் சமைச்சிட்டு சாமிக்கு காட்டிட்டு தான் மாதாஜி சாப்பிடுறோம் நாங்க. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. அவர் ரொம்ப சந்தோஷம். இதுதான் பக்தி தொண்டு. பக்தி தொண்டுன்னா என்னன்றீங்க? நாம தனியா ஒண்ணும் அவருக்கு செய்ய போறது இல்ல. அவரு ஏதாவது பாருங்க, வாழைப்பழத்தோட சாப்பிட்டாரு. விதுரன் கொடுத்த வாழைப்பழத்தோட எதுக்கு அன்புல. உங்களால முடியல, வெள்ளி தட்டுல வைங்க, தங்க தட்டுல வைங்கன்னு பகவான் கேட்கல. பட் இல்லாத எதுவும் இல்ல. அத்தனை ஐஸ்வர்யமே அவருதான். அவர் என்ன செய்யறாரு, அந்த அன்பான ஒரு பக்தி தொண்டைதான் பாக்குறாரு. ஒரு இலை அதுல வச்சு சாப்பாடு கொடுத்தா போதும். எனக்கு வெள்ளித்தட்டுல இருக்கப்பட்டவங்க கிட்ட எதுல வேணாம். ஆனா பகவான் அந்த பக்தி தொண்டைதான் எதிர்பார்க்கிறாரு. தவன்றது ஏகாதசி, அவருக்காக விரதம் இருக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இதெல்லாம் நம்ம தவம்பை காட்டுல செய்யுங்கன்னு சொல்றாங்களா? இல்ல, ஒரு விரதம். ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப சிரேஷ்டம் பெருமாளுக்கு. அதை எனக்கு கொடுத்துரு, நீ செய்யறதெல்லாம் எனக்கே செஞ்சிரு, அது போதும், எனக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 9.29 9.29 பாரபட்சம் காட்டுவதற்கு நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு துண்டு புரிபவன் யாராயினும் அவன் என் நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு பாருங்க, பகவான் யார்ட்டையுமே எனக்கு கால் பண்ணிச்சு பொறாம கிடையாது. எல்லாருக்குமே நான் ஈக்குவல் தான். ஏல பணக்காரன், ஒரு
ரொம்ப எதை பொறுத்துமே பகவான் வந்து நிறத்திலேயோ இனத்திலேயோ மதத்திலேயோ எதுலையுமே அவர் வந்துட்டு வேறுபாடு பார்க்க மாட்டாரு. எல்லாருமே அவரோட குழந்தைகள். பகவான் எல்லாருமே சமமா தான் பார்ப்பாரு. எல்லாரும் அவங்க குழந்தைங்கதான். ஆனாலும் யாரு அவருக்கு அன்பு தொண்டு புரியுறாங்களோ அவங்க வந்து பகவானுக்கு நண்பன்றாரு. நாம நாளையில இருந்து அவர் கண்டிப்பா பக்தி தொண்டு புரியணும். நாம அவருக்கு நண்பன் ஆகணும். கண்டிப்பா நாளையில இருந்து நீங்க ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் பகவானுக்கு வைங்க. செய்யாதவங்க, இது வரைக்கும் பகவானுக்கு ஒரு அன்பு தொண்டு செய்யாதவங்க, இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிச்சு 9 நாள் ஆச்சு. நாளையில இருந்து தயவு செய்து எப்ப முடியுதோ நீங்க குளிச்சுட்டு வந்ததுமே ஒரு கிளாஸ் எடுத்து கொண்டு போய் பகவான தண்ணி வச்சுட்டு பகவான் இதை ஏத்துக்குங்கன்னு வைங்க. இது ஒரு அன்பு தொண்டு தான். சாப்பிடறத காட்டுங்க, இது அன்பு தொண்டு தான். நாம சொல்லுங்க, அது அன்பு தொண்டு தான். ஒண்ணும் நம்மள அவர் கஷ்டப்பட சொல்லல. நம்ம செய்யறத அதை அவருக்குன்னு அர்ப்பணிக்கிறோம். அந்த மாதிரி அர்ப்பணிக்கும் போது பகவான் என்ன சொல்றாரு? அவன் எண்ணில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகிறேன்னு பகவான் சொல்றாரு. நம்ம பகவானுக்குள்ளேயே போயிடுவோம். அவருக்கு நம்ம நண்பன் ஆகணும். நாளையில இருந்து ஒரு கிளாஸ் தண்ணி பகவானுக்கு வைங்க, வைக்காத வைக்கும். 9.30 ஹரே கிருஷ்ணா. 9.30. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிரழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பக்தி தொண்டு செய்ய வந்துட்டாங்க. பக்தி தொண்டு செய்யும் போது அந்த அது வந்து நான் சொன்னேன், நித்தியமா பகவானுக்கு பக்தி தொண்டு. நித்தியமா நான் தண்ணி வைக்கிறேன், நித்தியமா அவருக்கு சாப்பாடு வைக்கிறேன், நித்தியமா ஹரிநாமம் சொல்றேன், நித்தியமா கோயிலுக்கு போறேன், நித்தியமா அப்படி எல்லாமே அவருக்காக நம்ம பக்தி தொண்டு செய்யறோம். ஏதோ ஒரு தவறு பண்ணிடுறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையை ஏதோ தவறு பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஆயிடுச்சு. அப்ப கூட வந்துட்டு அவன் அந்த பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கான் இல்லைங்களா? அதனால அவன் வந்து தனது தீர்மானம், என்ன தீர்மானம்? இவர்தான் பகவான், இவர்தான் முருக கடவுள், இவர்தான் புருஷோத்தமர் அப்படின்னு அந்த முழு பக்தி தொண்டு இருக்கிறதுனால அவங்களை வந்து நம்ம எதுவுமே வந்து கேவலமாவோ கேலியாவே பேசக்கூடாது. அவனே வந்துட்டு நம்ம சாதுவா கருதணும்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. 9.31 31 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பகவான் இங்க? அந்த மாதிரி இருக்கிறவன் வந்துட்டு சீக்கிரமா தர்மாத்மாவா ஆயிடுவான். அவனுக்கு அமைதி கிடைக்கும். யாருக்காச்சும் அமைதி இருக்குதா? யாருக்குமே அமைதி இல்லை. அமைதி இருந்தாலும் எங்க கொஞ்ச நேரம் இருக்கும். ஒரு நாள் 2 நாள் அமைதி, இல்ல 1 மாசம் 2 மாசம் அமைதி, 1 வருஷம் 2 வருஷம், அதுக்கு மேல ஒரு இதுக்கும் வந்தே வருது. அமைதியில சூழ்நிலை வருது, வராது இல்ல. பகவான் சொல்றாரு, என்பதை பகவான் அழியவே மாட்டான். हरे कृष्णा माताजी. प्रणम माताजी. ஏகநாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கனெக்டிவிட்டி சரியா வரல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 32 படிக்கலாமா?
படிங்க மாதாஜி, படிங்க 32 படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மகனே, பெண்கள், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குழந்தைகள், நெட் கட்டாயம் இருக்கு. கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரண் அடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே Next, கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி, ஹரே புஷ்பா கிருஷ்ணா. மாதாஜி, அந்த எழிலரசி மாதாஜி இது ஹோஸ்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பண்ணுங்க பிரபு. அவங்க டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க ஆயிடுத்தாங்க, அதனால இல்ல நெட்வொர்க் நெட் இதாச்சு பிரபு. ஓகே. புஷ்பா மாதாஜி, நீங்க அவங்கள ஹோஸ்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் மாதாஜி ராம் ஹோஸ்ட் ஆயிட்டீங்க நீங்க. ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. 33, 34 2 இருக்கு. அதை படிச்சு விடலாமே. மாதாஜி 34 படிங்க, 34 படிங்க. ஹரே கிருஷ்ணா. நீலு மாதாஜி ஐயோ, 34 அது பாக்குறேன், நான் படிச்சுட்டு வரேன். படிங்க படிங்க. 34 படிங்க. லாஸ்ட் ஒன் இது 34வது ஸ்லோகம். மன்மனாபவ பக்த மன்மனாபவ மத்தோ மஹாங்கி மா நமஸ்குரு மாம் வை ஏ வைஷ்யசி யுக்த வைமாம்ன ஆத்மானாம் மத பாராயண. லாஸ்ட் ஒன். உன் மனது எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ எப்பவும் பகவானுடைய சிந்தனையில் அவருக்கு நம்ம பக்தி தொண்டு பண்ணி அவருக்கு முழுமையாக அவரை சரணடையும் போது, அவரை வழிபடும் போது அவரில் திருப்தி அடைந்து அவரை அடைவோம் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி அவங்க முடிச்சுட்டாங்க, நம்ம இது முடிச்சிடலாம். 10:06 ஆயிடுச்சு மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாய் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாயः. ஹரி ஓம். சோ இன்னைக்கு மாதாஜி எடுத்தது வந்து 9வது அத்தியாயம், பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி பார்த்தோம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு ராஜவித்யா ராஜகுஹ்யா என்பது இருக்கிற கலைகள்லயே மிகவும் சிறந்தது. ராஜவித்யா ராஜகுஹ்யம் ரகசியமான அறிவு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இதுல பகவானுடைய ஐஸ்வர்ய குணங்கள், அவரை எப்படி அணுகுவது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை, அவரை தூய்மையாக நம்ம பக்தி தொண்டு செய்யும் போது இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து முழுமையாக நம்ம விடுதலை பெறுறோம். மரணத்தின் தருவாயில கூட பகவானுடைய நாமத்தை நம்ம ஜபிக்கும் போது எப்படி வந்து ஒரு சூரியனை கண்ட பனி போல நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் அழியுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ராமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஜெய் கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, ஒரு 8 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் ஏதாவதுன்னா நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க போடலாம், அட்மின்ல இருக்கும். சோ அவங்களுக்கு கூட நீங்க பர்சனலா அனுப்பலாம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்களா பிரபு? சங்கரன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அனௌன்ஸ்மெண்ட் அது இது ஆர்த்தி அட்டன் பண்றப்ப அந்த லாங்குவேஜ் கோடு போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒண்ணுதான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஓகே ஓகே. எல்லா பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், இதுல எத்தனை பேரு மார்னிங் மங்களார்த்தி பாக்குறீங்கன்னு தெரியாது. நம்மளோட டெம்பிள்ல வந்து டெம்பிளோட லிங்க் நமக்கு குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. 4:30 மணில இருந்து மங்களார்த்தி நம்மளோட டெம்பிள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா பக்தர்கள் எல்லாம் 3 மணிக்கு அதுல ஜாயின் பண்ணுவாங்க சாண்டிங்கோட இதுல. சோ நீங்க காலையில உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா 4:30க்கு நீங்க மங்களார்த்தி பார்க்கலாம் ஆன்லைன்ல. அதை பார்த்துட்டு தொடர்ந்து சாண்டிங், நிறைய பேர் 16 ரவுண்ட் அதுக்கு மேலேயும் கூட சாண்ட் பண்ற பக்தர்கள் இருக்காங்க. நீங்க சப்போஸ் அதுல நீங்க சாண்டிங் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களோட பேர் எழுதி அது பக்கத்துல தமிழ் அப்படின்னு சொல்லி TAM தமிழ் அப்படி போட்டு நீங்க வந்து சாண்டிங் வந்து நீங்க பண்ணலாம் கண்டினியூஸா. இப்ப நிறைய பேர் வந்து வைராகியமா 16 மாலை முடிச்சுட்டுதான் மத்த வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க 16 மாலைகள் பண்ணுவாங்க தொடர்ந்து. சோ இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நமக்கு டெம்பிள் லிங்க் ஷேர் பண்ணிருக்கோம் பிரபு வாட்ஸ்அப் குரூப்ல.
இல்ல நான் பாக்கல, நான் பாக்குறேன். ஏன்னா இப்படி 2 நாளா தானே நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகே அதுல ஓகே இல்ல பிரபு. ராதாங்கிறது யாருன்னு தெரியல மாதாஜி. ராதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கீங்களா? ராதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, உங்க நம்பர் அட்டெண்டன்ஸ் கொடுத்துட்டீங்களா? அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா? எப்படிப்பா போடுறது? நான் உள்ளுக்குள்ளதான் வரேன். அட்டெண்டன்ஸ் எல்லாம் எனக்கு போட தெரியாது. எனக்கு போட்டுடுங்க நீலுன்னு. சங்கரன் பிரபு நம்பர் உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லலாம், போடுங்க. சாட் பாக்ஸ்ல டைப் பண்ண முடியுமா ராதா மாதாஜி? சாட் பாக்ஸ்ல நம்பர் டைப் பண்ணுங்களேன், உங்களோட மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் என்னது இருக்கே, நான் கொடுத்திருக்கேன் மொபைல் நம்பர். நாங்க கேட்கறது ராதா மாதாஜிட்ட மாதாஜி, உங்களோட அவர் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். பிரபு நீலு மாதாஜி போட்டீங்கல்ல, அவங்க ரெகுலரா வராங்க மாதாஜி, அதனால மாதாஜி போட்டேன் நானு. ஒன்லி ராதா மாதாஜி தான். ராதா மாதாஜி தான் ப்ராப்ளம் இல்லையா? இப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால நியூ. ஓகே மாதாஜி, நீங்க சாட் பாக்ஸ்ல உங்களோட நம்பர் போட்டுருங்க மாதாஜி. ராதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. 2 ஐட்டம் போட முடியாது, அதனால நம்பர் சொல்லுங்க. சொல்லுங்களேன், இல்லைன்னா கூட போட முடியல. சாட் பாக்ஸ்ல போட முடியலன்னா நம்பர் சொல்லுங்க. போட்டாங்க நம்பர் போட்டாங்க பிரபு. ஓகே மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நம்பர் போட்டாங்க பாருங்க பிரபு. நன்றி மாதாஜி. வேற ஏதாவது? தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. வேற ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்களா பிரபு? ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஜெகநாதருடைய ஸ்நான யாத்ரா எல்லா இதுலயும் இருக்கும் இஸ்கான் டெம்பிள்ல. நியர்பையா உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது இஸ்கான் டெம்பிள் இருந்ததுன்னா ஜெகநாதரோட ஸ்நான யாத்திரை அட்டென்ட் பண்ணுங்க நாளைக்கு. ரொம்ப விசேஷமான இது. அதோட கதையை நம்ம நாளைக்கு கூட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏகநாம்ச மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சாரி, நான் கடைசி நிமிஷத்துல உங்களுக்கு இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. போயிட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியல. ஏகநாம்ச மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி, சரவணன் பிரபு, சங்கரன் பிரபு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. த்ரூஅவுட் இருந்தாங்க புஷ்பா மாதாஜி. அவங்க தினமும் வந்துடுறாங்க, சாண்டிங் பண்ணவும் சரி, ஸ்லோகங்கள் வாசிக்கவும். எல்லாரும் ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா நம்ம அந்தந்த நாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் வாசிக்கிறோம், ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்றோம். அதனால வந்துருங்க எல்லாரும், பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க வைண்ட் அப் பண்ணிடலாம். ஏகநாம்ச மாதாஜி. சங்கரன் பிரபு ஏதோ சொல்றீங்களா?